தேங்க்யூ. என் இனிய சித்தப்பா, சித்தப்பா என்ற ஒரு சொல் இன்று உச்சரிக்கும் போதே எங்கள் தொண்டை அடைக்கிறது. அனுமதி கேட்காமல் கண்ணீர் கண்களில் நிரம்புகிறது. தந்தைக்கு அடுத்ததாக எம்மை சீராட்டி பாராட்டி நலம் மனம் பேணி எதிர்பார்ப்பு எதுவுமின்றி எம்மை காத்த எம் சித்தப்பா எம்மை விட்டு பிரிந்த செய்தி தாழ்னா துன்பத்தில் தள்ளிவிட்டதல்லவோ. இறுதி நாளில் கதைத்த போது கடுகளவேனும் நினைக்கவில்லை உங்களை இழப்போம் என்று. இறப்பதற்கு முன்னரேனும் கனவில் கூட வரவில்லையே. ஒரு தரமேனும் கண்குளிர பார்த்திருப்போம். கண்காணாமல் போனதென்ன சித்தப்பா, கலங்கிடுவோம் என்று தானோ கடுகதியாய் போய்விட்டீர். லண்டனில் வசித்ததால் லண்டன் சித்தப்பா ஆகிவிட்டீர். எல்லையில்லா அன்பை தந்து இதயத்தை நிறைத்து விட்டீர். அப்பப்பாவை நகரெடுத்து இறைவன் தான் படைத்தானே, ஐயமில்லை சாட்சி நானே, அனைவருமே பார்த்திருந்தீர். வாரமொன்று போனாலும் வாடாத உங்கள் முகம் வந்து வந்து பேசுகிறது வகை வகையாய் கதைகளே. வாரந்தோறும் என்னை அழைத்து நகைச்சுவையாய் பேசிவிட்டு சாப்பாட்டை கேட்ட பின்பு அருமை என சொல்வீரே. பெற்றோருக்கு பொக்கிஷமாய், சகோதரருக்கு சன்மானமாய், மனைவிக்கு மாணிக்கமாய், பிள்ளைகளுக்கு பாக்கியமாய், பிறாமக்களுக்கு புகலிடமாய், மருமகனுக்கு தந்தையாய் எல்லாமாக இருந்து இப்போ எங்குதான் சென்றீரோம். இலங்கைக்கு வரும்போது சித்தப்பா வாராரென சித்தமெல்லாம் கழிகூறும் பெரியவராய் சிறியவராய் எம்மோடு பாங்காய் பாசத்தை இறைத்தீரே. பக்குவமாய் வளர்த்தீரே. பாகாய் உருகி நிற்கின்றோம், தங்களைத்தான் காணவில்லை. அன்றொரு முறை அண்ணருக்கு குளிர்சாதன பெட்டி வாங்கவென்று வாகாய் பட்டினந்தான் சென்றபோது வாங்கிய பட்டியை வாங்கவில்லை என்று சொல்லி அண்ணரைத்தான் இன்ப அதிர்ச்சியில் மூழ்க வைத்தீர். குழந்தையாய் குமரனாய் குடுகுடு கிழவனாய் எப்போதும் எம்முடனே மகளுடன் தான் இருந்தீரே. விதியின் அழைப்பை மறுக்க இயலாத நாளில் மௌனமாகி விட்டீர்கள் சித்தப்பா. ஆனால் எம் இதயத்தில் நிரந்தரமாக தங்கிவிட்டீர். இன்று வீடு வெறுமையாகிறது. உங்கள் குரல் இல்லாத இந்த மௌனம் எங்களை உடைக்கிறது. இப்படி திடீரென நினைவாகிவிட்டீரே. நிஜத்தை நினைக்கவோ நிம்மதியோ கூடுதில்லை. நீங்கள் சென்றபின் காலம் நகர்கிறது. ஆனால் எங்கள் மனம் அந்த நாளிலேயே நிற்கிறது. சித்தப்பா, உடல் விலகினாலும் உங்கள் அன்பு எங்களை விட்டு ஒருபோதும் விலகாது. ஒரு கணம் விதி நின்றிருந்தால் நல்லது. இந்த பிரிவை எங்கள் இதயத்தால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உங்கள் பிரிவு ஒரு மரணம் அல்ல, எங்கள் வாழ்க்கையின் ஒரு நிரந்தர குறைவு. சித்தப்பா, நீங்கள் விட்டு சென்றது சும்மா ஒரு நினைவு அல்ல, எங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியை விதி எங்களிடமிருந்து பறித்து கொண்டு சென்று விட்டது. இன்று நாங்கள் அழுவது உங்கள் பிரிவுக்காக மட்டுமல்ல, உங்களுடன் இனி உருவாக முடியாத அனைத்து நாள்களுக்காகவுமே. சொர்க்கத்தில் நீர் சென்று அண்ணன் தங்கையுடன் ஐயன் திருவடி அக்கியமாக ஐயன் இல்லை ஆண்டிகரணி ஐயன் அருள் பாலிப்பார். உங்கள் பிரிவால் துயரும் பெறாமகள் சிவசாம்பவி சுதாகர், இலங்கை. நன்றி.